இன்றைக்கி வந்து ஃப்ரான்ஸ் நாட்டில் இருக்கோம். ஃப்ரான்ஸ் நாட்டில் எங்கே இருக்கோன்னா, இந்த பின்னால் பார்த்தீங்களா கப்பல், இந்த புதுசாக கட்டிகிட்டு இருக்க இந்த கப்பல் அந்த இடத்துல தான் இருக்கும். இந்த கப்பலோட பேர் வந்து உத்தோப்பியா ஆஃப் த சீஸ். ஆல்மோஸ்ட் கட்டி முடிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு 10-15 நாள், அதுக்கப்புறம் நம்ம நேராக அமெரிக்கா போகிறோம். இந்த ஷிப்பு கரெக்டாக இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரான்ஸில் பாரிஸ்லேருந்து சுமார் 600 கிலோமீட்டர் தொலைவில் சென்ட் நசீர் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இருக்குது. எனக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா ஒரு இரும்பு பேஸ்மெண்ட்டு. ஆக்சுவலாக எவ்வளோ பெரிய கப்பலாக இருந்தாலும் இந்த பேஸ்மெண்ட்லேருந்து உருவாகிறது தான் அவ்வளோ பெரிய கப்பல். இப்போ கூட ஒரு எம்எஸ்சி அப்படிங்கிற ஒரு கப்பல் கூட உருவாகிட்டு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலரில் ஒரு பில்டிங் மாதிரி அது இப்போ உருவாகிட்டு இருக்க கப்பல். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏர் இண்டியாவோட புத்தம் புதிய ஃப்ளைட்டு A320 நியோ ஃப்ளைட்டும் இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய துலூஸ் அப்படிங்கிற ஊரில் தான் ரெடியாகி வந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்கள்.